அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் மஹேந்திரா டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டர் ப்ளஸ் 9 கொழு கத்து கலப்பை இது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ஆல்னு செட் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிராக்டரோட பிராண்டுன்னு பார்க்கும்போது மஹேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா 1 நம்பர் 1 555D இன்ஜின் கொண்ட டிராக்டராக நம்ம பார்த்துட்ருக்கோம். இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2010 மாடலுங்க. இந்த டிராக்டருக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனருங்க. இந்த டிராக்டர் கரெக்டாக இருக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் என்ற ஊரில் தாங்க இருக்குது. நெக்ஸ்ட் இதனுடைய இன்ஜின் கண்டிஷன், கியர் பாக்ஸ் கண்டிஷன் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. ஸோ இதனுடைய ஹவர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2000 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. ஸோ ஓன் யூஸுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதனுடைய எக்ஸ்ட்ரா பெட்டிங்கில் டாப்பு பம்பர் எதுவுமே இல்லைங்க. ஸோ ஷோரூம் கண்டிஷனில் வாங்கின மாதிரி அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதாங்க டயர் கண்டிஷன் பாருங்கள். பேக் டயர் எல்லாமே பார்த்திங்கன்னா 70லேருந்து 80% இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஆவரேஜாக ஒரு 40% தாங்க இருக்கும். 30% மேலே தான் இருக்கும். ஸோ கம்மியாக தான் இருக்குது ஃப்ரண்ட் டயரு. நெக்ஸ்ட்டு ஒரு ரொட்டவேட்டர் பாருங்கள். சத்தியமான ரொட்டவேட்டர் 42 பிளேடு கொண்டது. ஸோ ஒரிஜினல் பெயிண்ட்டு ரிமூவ் ஆகிடுச்சு. ஸோ அப்படியே அதே கண்டிஷனில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரொட்டவேட்டர் ப்ளஸ் பார்த்திங்கன்னா 9 குத்து கலப்பை அதையும் சேலுக்கு தரேன்னு இருக்காங்க. இது ஃப்ரிங் டைப் தாங்க. ஸோ போல்டன் டைப்பு தான். ஆனால் ஃப்ரிங்னுங்க. ஆனால் ஆமுக்கொழுவு கிடையாது. ஸோ நார்மல் ஃப்ரிங் டைப் தான் கலப்பை. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து இதனுடைய ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 5,50,000. ஆனால் இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி தரலாம்னு சொல்லி இந்த வண்டியுடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினைக்கிறேங்க. இந்த வண்டியுடைய ஓனர் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போயிட்டு பார்த்து பேசுங்க. கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்குது. எதுவுமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே பண்ணல. ஸோ வண்டி கண்டிஷன்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. எல்லா டாக்குமெண்ட்டும் கரண்ட்டில் இருக்குது. ஸோ தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் தான். ஸோ வண்டி பார்த்திங்க தெளிவான வண்டி, புது வண்டி மாதிரியே தெளிவாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சி தான் வாங்கிக்கிங்க. மேலும் இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள நம்ம பாலா ட்ரக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக நன்றி.